எல்லோருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இது உங்களோட விஎஸ்எஸ் ஆடியோஸ். எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4.1 பண்ணியிருக்கு. 4 ஸ்பீக்கர் போடுற மாதிரி ஒரு சப்பு போடுற மாதிரி பண்ணியிருக்கு. இது ஆம்ப் உள்ளே இருக்கிறது. ஹெச்டி காயில் யூஸ் பண்ணியிருக்கு. 7388 யூஸ் பண்ணியிருக்கு. 2 யூஸ் பண்ணியிருக்கு. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பு ஃப்ரீ, சரௌண்ட் ஃப்ரீ. இது சரௌண்ட் ரோடிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இது 2 8 இன்ச் மட்டும் பின்னாடி போட்டிருக்காங்க. இப்போ சப்பு எதுவும் இதுக்கு போடல. இப்போ இதோட டெஸ்டிங் வீடியோ மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது சப்பு வால்யூம். இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டுக்கு இதுதான் 8 இன்ச்சுக்கு போட்டிருக்காங்க. இது சரௌண்டிங்கு, இது ட்ரிபிள், இது பேஸு டெஸ்டிங்.